நாளையில இருந்து எனக்கு சம்மர் ஹாலிடே. இந்த ஹாலிடேல ஏதாவது யூஸ்ஃபுல்லா கத்துக்கணும். இந்த ஹாலிடேல உன்னை நம்ம ஊருக்கு கூட்டிட்டு போறேன். விவசாயம்னா என்ன, நமக்கு சாப்பாடு எப்படி கிடைக்குது, இதெல்லாம் சொல்லித்தரேன். போலாமா? போலாமே தாத்தா. என்ன புள்ள? பச்சை பசேல்னு பட்டு உடுத்தின மாதிரி வயலு, இந்த தெளிஞ்ச நீரோட கெண்ட மீன்கள் கிட்ட பேசுற கொக்கு, அழகான இயற்கை, நம்மளோட விவசாயம், வாழ்க்கையே சந்தோஷமா இருக்குதுல்ல. அட ஆமா புள்ள, அது எப்படி இல்லாம போகும்? பொண்ணு, விஷயம் தெரியுமா? நாளைக்கு நம்ம ஊர்ல அறுவடை. நம்ம ஊரே திருவிழா மாதிரி கோலாகலமா சும்மா களை கட்ட போகுது. எங்க ஊரு திருவிழா எப்படி இருக்கும் தெரியுமா? பாட்டு பாடு புழுதி பழக பழக, நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்று ரசிக்கிற ஊரு சமம், இந்த தேர இழுத்து செல்லும். வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது ஆறு. எங்க நாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அங்கே பொன்னான கதை உண்டு கேளு. ஊரு மைந்திடணும், நாடு செலுத்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும். அப்போ ஊரு மைந்திடணும், நாடு செலுத்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும். அப்போ கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊரதற்கு.
நிறுத்துங்க. யாரை கேட்டீங்க விவசாயம் பண்றீங்க? நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை வார்ன் பண்ணிருக்கேன்ல. இந்த இடத்த காலி பண்ணுங்க. இங்க நாளையில இருந்து இங்க ஃபேக்டரி கட்ட போறாங்க. இங்க யாருமே இங்க இருக்க கூடாது. இது எங்க பூமி, எங்க மண்ணு. நாங்க யாரு கேட்கணும்? விவசாய நிலத்துல பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி கட்ட போறீங்களா? காட்டுல வேலை செய்யறவன கேவலமாவும், கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவன கௌரவமாவும் நடத்துற கூட்டம் தானே நீங்க. அரிசியை இன்டர்நெட்ல டவுன்லோட் பண்ணிலாம் சாப்பிட முடியாது. விவசாயம் பண்ணாதான் சாப்பிட முடியும். படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியும். கண்ணுங்களா, நீங்க இன்ஜினியரிங் படிங்க, டாக்டருக்கு படிங்க, வக்கீலுக்கு படிங்க, ஏன் அரசியல் கூட பண்ணுங்க. ஆனா விவசாயமும் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒலிம்பிக்ஸ்ல எத்தனை மெடல் வாங்க போறோங்கிறத விட அடுத்த தலைமுறையில எத்தனை பேர் விவசாயம் பண்ண போறோங்கிறது தான் முக்கியம். அதுதான் நம்ம வீட்டுக்கும் தேவை, நாட்டுக்கும் தேவை.